அட, சளி இருமலுக்கு இயற்கையா இப்படி ஒரு பொடியா? ஆடு தொடாத இலைய தான் நம்ம ஆடாதோட இலைன்னு சொல்கிறோம். நெஞ்சு சளி, இருமல், தும்மல், மூக்கடைப்புன்னு நம்ம சுவாச குழாய்களில் ஏற்படுற அடைப்புகளை நீக்கி சுலபமாக சுவாசிக்க உதவுது. ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரில் 1/2 ஸ்பூன் இந்த பொடியை கலந்து குடிச்சிருங்க. தேன் கலந்து சாப்பிட பிடிச்சவங்க 1/2 ஸ்பூன் தேனில் 1/4 ஸ்பூன் இந்த பொடியை கலந்து சாப்பிடலாம். siddhastore.inங்கிற இந்த வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி சித்தா ஆயுர்வேதா மருந்துகளும் நாட்டு மருந்துகளும் இங்கே வாங்கிக்கலாம். உங்கள் டாக்டர்கிட்ட ஒரு சஜஷன் கேட்டுட்டு இந்த பொடியை நீங்கள் எடுத்துக்கங்க. தேங்க்யூ.